வெல்கம் டு அவர் சேனல் மாணவனாசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 5 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத ஸ்கூல் காலேஜ் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அஃபிஷியல் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத மாணவனாசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 14 மாவட்டத்தில் நாளைக்கு தினம் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாவட்டத்தில் அதி கனமழை மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட் கொடுத்துருவாங்க. ஸோ மழை வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மந்தோடு வந்து முடிய போகிறதில்ல. அடுத்தடுத்து டிசம்பர் மந்த்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ எந்தெந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து உங்கள் மாவட்டம் இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் 5 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவிப்பு ஆரஞ்ச் அலர்ட் விடுத்துள்ளது. டிசம்பர் 2, 3 தேதிகளில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய 5 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா 5 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆராய்ச்சி மையம் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2, 3 தேதிகளில் திருவள்ளூர் மாவட்டம் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய 5 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என ஆரஞ்ச் அலர்ட்டும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை ஆகிய 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று மஞ்சள் அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட்டு ஏதாவது இருந்துச்சுன்னு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பொறுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவனாசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.